ஹாய் ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நக்கல் கிராக்கிங்ஸ், சில சொடக்கெடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, நெட்டி முறித்தல் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அந்த சத்தம் எப்படி வருது, நெட்டி முறிக்கும்போது நம்ம விரலில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்களை ரொம்ப அதிக க்யூரியாசிட்டியோடு நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்மளுடைய விரல் பார்த்திங்கன்னா, விரல் மட்டும் இல்லை, நம்ம உடம்புல மூட்டுகளுடைய ஜாயின்ட்ஸ் இருக்கிற எல்லா பிளேஸுக்குமே என்ன நேம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சைனோவியல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஃபில் ஆகிருக்கக்கூடிய லூப்ரிகன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ளூயிடுக்கு நேம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இட்ஸ் கண்டென்ட் ஃபார் த கார்பன் டை ஆக்சைடு. அது வந்து கார்பன் டை ஆக்சைடால் உருவாக்கப்பட்டதாக இருக்கும். ஸோ அந்த சத்தம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக இன்பிட்வீன் கேப்பில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளூயிட் வந்து எதுக்காக இருக்குது, இட்ஸ் ஆக்ட் அஸ் எ லூப்ரிகன்ஸ், உராய்வு இல்லாமல் இருக்க தடுக்கிறதுக்காக இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், நெட்டி முறிக்கும்போது நம்மளுடைய அந்த பெண்டை வந்து ரொம்ப வளைப்போம். அப்போ வளைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கேப் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம், அந்த ஃப்ளூயிடு வந்து ட்ரை பண்ணும். அந்த ஃப்ளூயிடு வந்து ட்ரை பண்ணும்போது இட்ஸ் மேக்கிங் எ பபிள். அது என்ன பண்ணும், ஒரு பபிளை உருவாக்கும். அந்த பபிள்னால தான் நமக்கு சொடக்கெடுக்கும்போது டொக் அப்படின்ற ஒரு குட்டி சத்தம் கேட்குது. இதனால் ஏதோ பிரச்சனை இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு டைம் சொடக்கு எடுத்ததுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸுக்கு நம்மளால் இன்னொரு டைம் எடுக்க முடியாத காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அந்த பபிள் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மறுபடியுமே பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாது. ஸோ அதனால் அந்த சத்தம் திருப்பி கேட்காது. இதையே நம்ம திருப்பி நெட்டி முறிக்கிறத நம்ம செஞ்சுட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டொக் அப்படின்ற சவுண்டுனால நம்ம பிரெயின் வந்து இதை திருப்பி செய்ய சொல்லுது. சிலர் வந்து நெட்டி முறிக்கும்போது இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். தேங்க்யூ.